ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, புது வீடியோக்கு உங்களை வரவேற்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கிளி சைக்கிள் ஓடி பார்த்தது இல்லല്ലോ, பேசி பார்த்துருப்பீங்க பாத்தீங்களா? கிளி எவ்வளவு அழகா கியூட்டா சைக்கிள் ஓடுதில்ல. சைக்கிள் மட்டுமா ஓட்டும், நாங்க கீழே குப்பையை தூக்கி டிஸ்பிளின்ல போடுவோம், உங்களை மாதிரி கீழே தூக்கி போட மாட்டோம் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த வீடியோ நமக்கு எடுத்து காட்டுதுன்னு நினைக்கிறேங்க. அது மட்டும் நீங்க மட்டும் சறுக்கு மாதிரிலாம் சறுக்குவீங்களா? எங்களுக்கும் சறுக்கு தெரியும், இந்த பாலை தூக்கி கூட போடவும் தெரியும். பாத்தீங்களா, திரும்ப போடுறேன் பாருங்க அப்படின்ற மாதிரி நமக்கு சொல்லி கொடுக்குது. அழகா ரிங்கு பாத்தீங்களா, கரெக்டா எடுத்து போடுது. நம்ம கூட போடுவோமான்னு தெரியல, ஆனா அழகா சூப்பரா டைம் பண்ணிருக்காங்க இந்த கிளிக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா டிராவை திறந்து அதுல இருக்க காசு தூக்கி உண்டில எடுத்து போய் போடுதுங்க. நம்ம கூட உண்டில போடுவோமான்னு தெரியல, அழகா போட்டு அழகா டிராவை சாத்துது. நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னா டிராவை திறந்து விட்டே போயிடுங்க. அடுத்ததான் பைக் எடுக்குதுன்னு நினைக்கிறேன், அதுக்கு பிடிச்ச குட்டி பைக்னு நினைக்கிறேன். எடுத்தது இல்லாம அங்க இருக்க குட்டி குட்டி பவுல் இருக்க அழகா அடிக்கிட்டு பாரா இப்ப நான் விளையாட போறேன்னு சொல்லிட்டு திரும்பவும் பேஸ்கெட் பால் கிட்ட போயிட்டு அழகா அலேக்கா போடுது. பாத்தீங்களா, சூப்பரா போடுது. பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த கிளி சார்மா நான் சொல்லிடுறேன். கீ கீ பை பை.